வணக்கம் தோழிகளே, நம்ம சேனல்ல இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நியூ பார்ன்ஸ்க்கு எதனால பொற வருது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கல் எதனால எடுக்குது, அப்போ நாம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நியூ பார்ன்ஸ்க்கு நாம ஃபீட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு பொற ஏறும். ஏன்னா அவங்களுக்கு அதிகமாக சக் பண்ண தெரியாது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லிப்ஸும் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அதனால நாம தான் அவங்களுக்கு ஃபீட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக ஃபீட் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா நாம் பிரெஸ்ட்டை லேசாக ப்ரெஸ் பண்ணி அப்படி தான் நம்ம நியூ பார்ன்ஸ்க்கு ஃபீட் பண்ணணும். அப்போ நியூ பார்ன்ஸ்க்கு கொஞ்சமாக தான் நமக்கு மில்க் சப்ளிமெண்ட் ஆகும். அதனால அவங்களுக்கு பொறையிறது அவாய்ட் பண்ணலாம். இன்னொன்று, ஃபீட் பண்ணும்போது எப்பயுமே குழந்தைய இந்த டைரக்ஷனில் வைக்காதீங்க, இப்படி அப்வர்ட் டைரக்ஷனில் வச்சுக்கோங்க. குழந்தையோட தலைப்பகுதி கொஞ்சம் ஏற்றமாக இருக்கிற மாதிரி வச்சு தான் நம்ம ஃபீட் பண்ணணும். அப்போது குழந்தைங்களுக்கு பொற ஏறாது. அது என்னென்னா, அதிகமான பால் உள்ளே போகும்போது அவங்களால அதை விழுங்குற சக்தி அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். அதாவது அவங்களுக்கு ஸ்பீடாக முழுங்க தெரியாது. அதனால தான் அவங்களுக்கு பொற ஏறுது. அது பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அது நார்மலான ஒரு விஷயம்தான். அடுத்தது, அந்த மாதிரி பொற ஏறும்போது நாம் என்ன செய்யணும்? ஜென்ரலாக நமக்கெல்லாம் பொற ஏறினா நம்ம என்ன பண்ணுவோம்? தலையில் தட்டி விடுவாங்க. ஸோ நியூ பார்ன்ஸ்க்கு உச்சி எப்பயுமே மூடாமல் தான் இருக்கும். இந்த இடத்துல உச்சி குழி இருக்கும். அதில் நாம் எப்பயுமே கை வைக்கக்கூடாது. குழந்தைங்களை குளிக்க ஊற்றும் போது கூட நம்ம உச்சந்தலையில் கை வைக்கக்கூடாது. ஸோ குழந்தைக்கு பொறையேறும்போது நம்ம என்ன செய்யணும்னா, அந்த உச்சிக்குழி, அந்த உச்சந்தலைக்கிட்ட நம்ம ஊதி விடலாம். அதாவது நம்ம நார்மலாக ஊதுவோம்ல, அந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல ஊதி விடணும். அப்படி ஊதும்போது நம்ம தலையில் தட்டினா நமக்கு என்ன எஃபெக்ட் வருதோ அதே எஃபெக்ட் குழந்தைக்கு வரும். அதாவது குழந்தைக்கு பொறையேறது நின்றுரும். அதுக்கப்புறம் இந்த நெத்தி பகுதியில் இந்த டைரக்ஷன்லையோ இல்லை இந்த டைரக்ஷன்லையோ நாம் லேசாக தேய்ச்சி விடணும். ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கக்கூடாது, சின்ன குழந்தை இல்லையா. ஸோ லேசாக நாம் தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டுட்டு உச்சந்தலையில் ஊதினாலே போதும், பொறையிறது உடனே ஸ்டாப் ஆகிடும். அதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, குழந்தை நம்ம ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பொறையிருச்சுன்னா நம்ம கண்டினியூஸாக ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. குழந்தைய எடுத்து கொஞ்சம் நேரம் நிமித்தி உட்கார வைக்கணும். அதாவது குழந்தை கொஞ்சம் அப்படி அப்போ டைரக்ஷனில் பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறம் நெத்தியில் தேய்ச்சிட்டு தலையிலலாம் ஊதினதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் சென்று அப்புறமா நாம் எகெயின் ஃபீட் பண்ணலாம். அவ்வளோதான் பொறையிறது. இவ்வளோ தான், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விக்கல். நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டு, சின்ன குழந்தைக்கு நாம் பால் மட்டும்தான் கொடுப்போம், தண்ணிலாம் கொடுக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைக்கு விக்கல் எடுக்குது, அது எதனால அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. குழந்தைக்கு ஃபஸ்ட்டு விக்கல் எதனால எடுக்குது அப்படின்னா, நம்மளை மாதிரியே தாங்க. நமக்கு எதனால விக்கல் எடுக்குது? நம்ம குடலோட அளவு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் இருக்கும். அது நம்மளோட ஃபுட்டை கரெக்டாக ஃபில் பண்ணிடும். ஆனால் நம்ம குடல் ஃபுல்லாக சாப்பிட்டோம் அப்படின்னா, அப்போ அந்த குடல் இந்த இடம் ஃபுல்லாகவே ஃபுட்டு ஆக்குப்பை பண்ணிருச்சு, ஸோ இந்த இடம் பத்தலை, இன்னும் கொஞ்சம் லார்ஜ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடல் கொஞ்சம் பெருக்கும். அதனால தான் நமக்கு விக்கல் வருது. ஒன்றுமே கிடையாது, குடல் பெருக்கிறது தான் விக்கல் வருதுன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க பார்த்திங்கன்னா, வளர்ந்துட்டு இருக்க குழந்தைங்க கண்டிப்பாக அவங்களுக்கு குடலோட சைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே வரும். அதனால நம்ம ஃபீட் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப கம்மியாக ஃபீட் பண்ணோன்னா விக்கல் வராது. பட் குழந்தைக்கு நல்ல வயிறு ரொம்ப நம்ம பால் கொடுத்தோம் அப்படின்னா ஃபீட் பண்ணி முடிச்சு கொஞ்சம் நேரத்துலேயே குழந்தைக்கு விக்கல் எடுக்கும். அது குழந்தையோட குடல் பெருசாகுது, அவ்வளோதான். அதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பாக நம்ம குழந்தைக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம். விக்கல் எடுத்துச்சுன்னா குழந்தைக்கு தொண்டை தவிக்குது, ஸோ ஃபீட் பண்ணுங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. குழந்தைக்கு நம்ம அப்போ தான் ஃபுல்லாக ஃபீட் பண்ணியிருப்போம். ஸோ எகெயின் நம்ம உடனே தூக்கி ஃபீட் பண்ணோன்னா கண்டிப்பாக குழந்தை கக்குவாங்க, வாமிட் மாதிரி பண்ணுவாங்க. அதனால குழந்தை விக்கல் எடுத்துச்சுன்னா பயப்பட வேண்டாம். குழந்தையை தூக்கி தோளில் போட்டு முதுகில் லேசாக தட்டி கொடுத்தாலே போதும், குழந்தைக்கு விக்கல் சரியாக போயிடும். இதுதான் விக்கலுக்கான காரணம், வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.